அம்மா துண்டு சின்னது எப்படி முழுகிறார் ஒரு ஃப்ராக் அம்மா உண்டு வாங்கி வச்சுக்கின்னு இவ்வளோ பெரிய ஃப்ராக் உள்ள முழுங்குறது தேவையில்ல ரிலீஸ் பண்ணிடலாம் தண்ணி விட்டுடலாம் இவ்வளோ அம்மா உண்டு விட்டுடலாம் தண்ணியில் விட்டுடலாம் அடுத்த தடவை ஒரு 6 மாதம் கழிச்சு மாட்டிக்கும் 6 மாதத்துல வந்துடும் ஒரு பெருசாக வந்துடும் ஜி பாரு பல்லே இல்லை அது பல்லே இல்லைடா அதுக்கு இது போய் உள்ள ஃப்ராகை உள்ள விடி கையில் எடுத்துக்கிடு நாட்டு விரல் தான் எவ்வளோ சின்னது குட்டியோடு அது மேலே நாட்டு விரல் கலர்ஸில் ஆக்டிவ் நான் தான் விடுவேன் கை நான் தான் இன்னும் ஆக்டிவாக போகுது எங்கே போவானே தெரியாது ஓடிப்போ ஓடிட்டான் அடுத்த மீன் பிடிக்கும்